Hi friends, in the video, la, outer height method is jQuery use in the HTML page, la, or element is outer height. You can use this method. Okay, in the method, it will also include the padding and the border. The picture is paranga. Say for example, in the element is div element. The div element is outer height. You can call it padding. அதுக்கு மேல இருக்க border size you include பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்கும் suppose எனக்கு margin உம் தேவை include பண்ணனும்னு நினைச்சீங்கனா நீங்க இந்த value true pass பண்ணலாம் இதுதான் syntax இது வந்து element height padding border கொடுக்கும் இது வந்து plus margin உம் கொடுக்கும் ஓகேவா இப்போ நான் ஒரு html code explain பண்றேன் அதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு live demo காட்டுறேன் இந்த div element பாத்தீங்கனா இதோட height பாத்தீங்கனா 120px padding 20px border 1px இங்க jquery codeல நான் div element dot outer height னு கால் பண்றேன் இது எக்ஸாக்ட்டா என்ன ஆகுதுன்னா the 120 plus 20 into 2 plus 2 total 162 return ஆகும் ஏன்னா height plus padding plus border இது மூணு இன்க்ளூட் பண்ணி தான் அந்த outer height கிடைக்குது நான் டெமோ காட்டுறப்ப உங்களுக்கு நல்லா புரியும் ஓகே சோ இந்த கோட் பாருங்க இதுதான் நம்மளுடைய div element இதனுடைய how to write நம்ம கண்டுபிடிக்க போறோம் இந்த jquery code யூஸ் பண்ணி இங்க பாத்தீங்கன்னா jquery code how to write னு கால் பண்ணிருக்கேன் இங்க நம்மளுடைய element இருக்கு இந்த diagram பாருங்க height வந்து 120 padding வந்து 20 plus 20 so 160 total 160 இங்க border நம்ம include பண்ண போறோம் so 162 நமக்கு கிடைக்கும் இந்த பட்டன் நான் click பண்ண உடனே பாத்தீங்கன்னா எனக்கு 162 கிடைக்கும் 162 எப்படி கிடைச்சதுன்னா 120 plus 20 plus 20 so 160 இங்க ஒரு 1 so 162 கடிச்சது ஓகேவா so அது என்ன பண்ணுதுன்னா padding-ஐ include பண்ணது border-ஐயும் include பண்ணிருது ஓகேவா இப்படி தான் நம்ம outer height method jQuery-ல யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா like button click பண்ணுங்க thank you